ஹலோ பைக்கர்ஸ் ஃப்ரம் சென்னை. யார் வண்டிலாம் ஃப்ளட்டில் முழுகிருச்சோ, யார் கார்லாம் ஃப்ளட்டில் முழுங்கிருச்சோ, யாரும் வண்டியை க்ராங்க் பண்ண ட்ரை பண்ணாதீங்க, வண்டியை ஸ்டார்ட் பண்ண ட்ரை பண்ணாதீங்க. வண்டி ஃபுல்லாகவே முழுகிட்டாலும் பெரிய செலவுலேருந்து ஈஸியாக காப்பாற்றிடலாம். ஜஸ்ட்டு வண்டியை டோ போட்டோ, காராக இருந்ததுன்னா டோயிங் வெஹிக்கிளை வர வச்சு டோ பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு இன்ஜின் ஆயில் கம்ப்ளீட்டாக ரிப்ளேஸ் பண்ணிவிட்டு, கியர் ஆயிலை கம்ப்ளீட்டாக ரிப்ளேஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா, ஏர் ஃபில்டரையும் கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி ஃப்ரெஷ் ஏர் ஃபில்ட்ரு போட்டு ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா கார் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் ஸ்டார்ட் ஆகிடும். ஹெட்டு வால்வு அந்த மாதிரி ஃபுல்லாக ரிப்ளேஸ் பண்ணுற வேலை எதுவும் வராது. பைக்காக இருந்ததுன்னா இன்ஜின் ஆயில் ரிப்ளேஸ் பண்ணிட்டு ஏர் ஃபில்ட்ரு ஃப்ரெஷ்ஷாக போட்டிங்கன்னா வண்டி ஈஸியாக ஸ்டார்ட் ஆகிடும். ஃபுல்லாக முழுகின வண்டியை அப்படியே தண்ணியை ட்ரைன் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் மட்டும் பண்ண ட்ரை பண்ணுறாதீங்க. ஒரு இவ்வளோண்டு தண்ணி ஹெட்டுக்குள்ளே போயிடுச்சுனாலே முடிஞ்சதுன்னு அர்த்தம். ஸோ இன்ஜினை பிரித்து வேலை பார்க்குற மாதிரி ஆகிடும். ஸோ யாரும் ஸ்டார்ட் பண்ணாதீங்க. நியர்பை மெக்கானிக் ஷாப்பில் இமீடியட்டாக எடுத்துகிட்டு போயிட்டு இன்ஜின்